ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் எந்த டேக்கிள் ஷாப்லையுமே கிடைக்காத ஒரு மோஸ்ட் டிமாண்டிங் ரீலான சிமானோ ஸ்பெரோஸ் 6000 ஹை கீர் தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறேன். இந்த அன்பாக்சிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்தியாவில் நிறைய கடைகளில் சிமானோ ஸ்பெரோஸ் 5000 எக்ஸ்ட்ரா கியர் எக்ஜிங்கிற மாடல் நிறையா கிடைக்குது. பட் ஆனால் இன்றைக்கி நிறைய ஆங்கிலஸோட ட்ரீம் ரீலான ஸ்பெரோஸ் 6000 ஹை கியர் நமக்கு கிடச்சிருக்குது. இது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் இந்த ரீலை நான் வாங்கியிருக்கிறேன். இந்த ரீலை நான் டேக்கிள் டிப்ஸில் தான் வாங்கினேன். டேக்கிள் டிப்ஸ் கேரளாவில் தான் வாங்கினேன். இந்த ரீல் 13,219 ரூபா விலை வந்துச்சு. இந்த ரேஞ்சில், அதாவது மிட் ரேஞ்சில் சிமானோவோட பெஸ்ட் ரீல்னு நான் சொல்லுவேன். இந்த ரீலை புவர்மேன்ஸ் ஸ்டெல்லா அப்படின்னு நிறைய வெளிநாட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இந்த ரீல் வந்து செம பவர்ஃபுல்லான ரீல் அப்படின்ட்டு பயங்கர ஹை பேரி இருக்கக்கூடிய ஒரு ரீல் தான் இந்த ரீலு. இந்த ரீலை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த ரீலை நம்மளும் ஒரு நாள் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக காத்திருந்தேன். இதுதான் சரியான நேரம். ஏன்னா என்னோடய ஒக்குமா ஸ்பெரோஸ் ரீலை நான் தவறுதலாக ஹேண்டில் பண்ணி உள்ளே இருக்க கீரை ஓப்பன் பண்ணி உடச்சிட்டேன். அந்த ஸ்பேர்ஸுக்காக நான் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த நேரம் நம்ம கையில் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ரீல் ஒன்று இருக்கணும்னா இந்த ரீல் எனக்கு கிடச்சிது. இந்த ரீலில் தற்செயலாக நான் ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது டேக்கிள் டிப்ஸ் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க. கேட்கும்போது 2 ரீல் தான் ஸ்டாக் இருக்குது, அதுவும் இப்போ தான் வந்தது. வந்தோடனே ஒரு ரீல் புக் ஆயிடுச்சு, ஒன்று தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. உடனே நான் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு ரீல் தான். இந்த ரீலுக்கு ஷிமானோவோட 1 இயர் வாரண்டியும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வாங்குகிற எல்லா ரீலுமே பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் ரீல் தான். நிறைய ரீல்களுக்கு வாரண்டி கிடைக்காது, கேரண்டி கிடைக்காது, ஸ்பேர்ஸ் கிடைக்காது. அதையும் மீறி தான் நம்ம ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த ரீல்களை நம்ம வாங்குகிறோம். ஆனால் முதல்ல ஷிமானோவில் வாரண்டியும் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறது உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். எனக்கு வந்து ஷிமானோ ரீல்ஸு பொதுவாகவே எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே பென் ரீல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பென் ரீல்ஸு உண்மையிலே ஹெவியாகவும் இருக்கும், பெரிய ஸ்பூலாகவும் இருக்கும், ரஃப் அண்ட் டப்பாகவும் இருக்கும், நம்ம பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். ஆனால் ஷிமானோவில் இந்த ரேஞ்சில் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 11,000 ரேஞ்சில் பார்த்திங்கன்னா சொக்காரோ, அப்புறம் நாசி, செடோனா, சகாரா இந்த மாதிரி ரீல்கள் நிறைய இருக்குது. ஆனால் எல்லா ரீலுமே பார்த்திங்கன்னா 250 கிராமு 300 கிராமு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸ்பூலும் ரொம்ப சின்னதாக இருக்கும். இவ்வளோ ரேட் கொடுத்து சின்ன ஸ்பூல் ரீலை நம்ம வாங்கணுமா அப்படின்ட்டு தான் இவ்வளோ நாள் நான் வாங்காமல் இருந்தேன். ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணது ஸ்பெரோஸ் வாங்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. முதல்ல நம்ம ஷிமானோவில் வாங்குகிறோம். இந்த ரீல் நல்லா இருக்கணும்னு நிறைய ரிவ்யூ பார்த்து ரொம்ப கவனமாக இருந்து நான் இந்த ரீலை வாங்கியிருக்கேன். உண்மையிலே இந்த ரீலு என்னோடய முழு இதையுமே திருப்திப்படுத்துதுன்னு நான் சொல்லுவேன். இந்த ரீலை நான் வாங்கி கையில் பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு ரீலு. இந்த ரீல் பார்த்திங்கன்னா 4+1 பேரிங் கொடுத்துருக்குறாங்க. 103 சென்டிமீட்டர் ரிட்ரீவ் கொடுக்குறாங்க. இந்த ரேஞ்சுக்கு 103 சென்டிமீட்டர் ரிட்ரீவுங்கப்போ ஒரு நல்ல பாப்பிங், நல்ல ஆக்ஷன் இருக்கும். ஜிடி பெரிய ஜிடி அடிக்கிறதுக்கு நல்ல பாப்பிங் நம்ம பண்ணலாம். பெரிய மீனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்ல பவருமே இந்த ரீலில் இருக்குது. இந்த ரீலோட ஹேண்டில் பாருங்கள், ரொம்ப அழகாக பெருசாக கொடுத்துருப்பாங்க. நம்ம கை கடக்கமாக பிடிச்சி பாப்பிங் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இந்த ரீல் உண்மையிலேயே ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருந்துச்சு. பவர்ஃபுல்லான ரீலு. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் இந்த ரீலை வாங்கின கையோட எல்லாருமே விரும்புகிறதான் உடனடியாக அதை யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி தூத்துக்குடியில் நிறைய இடங்களில் மீன் பிடிக்க முடியாத சூழல் நிலவுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பயங்கர காற்று, திடீர்னு மழை பெய்யுது, போகிற பாதையில் படுமோசமாக இருந்துச்சு, ஆக்டிவிட்டியுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் நான் இந்த ரீலை எப்படியாவது யூஸ் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஃபிஷிங் ஸ்பாட்டுக்கு போய் யூஸ் பண்ணோம். இந்த ரீலுக்கு இம்மீடியட்டாக நான் பேர் பண்ண பிரைடு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராவோவில் 0.28 mm 60 LB பிரைடு நான் யூஸ் பண்ணேன். இந்த பிரைடு கொஞ்சம் திக்னஸ் கூட தான். இதுக்கு கரெக்டான பிரைடு 0.23 mm கிராப்லர் லைன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கிராப்லர் லைனுமே 0.23 mm எந்த கடையிலையுமே கிடைக்கல. அந்தளவுக்கு அதுவுமே ஸ்பெரோஸ் எந்தளவுக்கு டிமாண்டாக போகுதோ அதே மாதிரி இதுக்கு பேர் பண்ணக்கூடிய பிரைடுமே ரொம்ப டிமாண்டாக போய்கிட்டு இருக்குது. எல்லாருமே இந்த ஸ்பெரோஸுக்காகவும் இந்த கிராப்லர் பிரைடுக்குமாக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அது கிடச்சாலும் நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். இப்போதைக்கு அவசரகதியாக நான் அந்த பிரைடு ஏற்கனவே என்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சு, அதனால் வாங்கி நான் யூஸ் பண்ணேன். பிரைடு கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. பட் ஆனால் ரீல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது.
இந்த ரீலில் நான் இன்றைக்கி கொஞ்சம் பண்டாரி பிடிச்சேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தொடர்ந்து நான் இந்த ரீலை வச்சு பெரிய பெரிய மீன் லேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லில் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட்டில் காமிச்சிட்டே இருக்கிறோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். இப்படி ஏது வேணுமா? ஐயோ பாரு அட்டை.
ஐயோ